ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பழைய மார்வல் தான் நல்லா இருந்துச்சு. இப்போ புது மார்வலை யாரெல்லாம் ஹேட் பண்ணுறீங்களோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ நான் சொல்ல போகிறது எனக்கே இப்படி தான் இருக்குது. ஏன்னா பழைய மார்வலோட பப்ளிக் ரிவ்யூ பார்த்தாலே தெரியும், இந்த மார்வலோட பப்ளிக் ரிவ்யூ பார்த்தாலே தெரியும். நோ ஹெட்ஸ், ப்ளீஸ் வாட்ச். சூப்பராக இருந்தது. படம் நல்லா இருந்துச்சு. நல்லா சூப்பராக இருந்துச்சு. சம படம் சூப்பராக இருந்துச்சு. வேற லெவல்லாம். வேற லெவல். அதுவும் கேப்டன் அமெரிக்கா அந்த ஆமர் தூக்கணும் செம்ம சீன். அது வேற லெவல். கடைசி அயன் மேன் தான் கெத்து. அயன் மேன் பார்த்தனா இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வரும். அதே மாதிரி என் கிரெடிட்ஸும் பெருசாக எதுவும் இல்லை, நார்மலாக முடிச்சிட்டாங்க. ஓகே பார்க்கலாம். எது விஎஃப்எக்ஸ் நல்லா இருந்துச்சு. கேமியோன்னு சொல்ல முடியாது ப்ரோ, எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணதான். ஆல்ரெடி சீரிஸ் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா ஓகே தான், உங்களுக்கு தெரியும், எல்லாமே தெரிஞ்சது தான். விஷுவல்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு படத்தில். ஸ்டோரி அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகலை. இல்லை ஆக்சுவலாக எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை, பட் இருந்தாலும் விஷுவல்ஸ் நல்லாயிருக்கு. ஓவராலாக அபோவ் ஆவரேஜ். இல்லை இன்னும் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணோம். இப்போ இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லோரும் கமெண்ட் செக்ஷனில் என்ன கல்வி ஊற்றுறதோட இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பழைய மார்வலுக்கு நல்ல விஎஃப்எக்ஸ், நல்ல ஸ்க்ரீன் ப்ளே, நல்ல ரன் டைம், ப்ளஸ் எந்த லேகும் இல்லாமல் பியூராக இருந்துச்சு. இப்போ கொஞ்சமாக மார்வல் இந்த அவெஞ்சர்ஸ் எண்ட் கேம், ஸ்பைடர்மேன் ஃபார் ஃப்ரம் ஹோம்க்கு அப்புறம் கொஞ்சமாக மார்வல் டிஃபர் ஆகிட்டே வருதுங்க. இந்த ஃபேஸ் 4லேருந்து மார்வல் வேறு ரூட்டில் போகிறதுன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. இது எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா யூடியூபர்ஸ் சரி எல்லோரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. பழைய கேப்டன் அமெரிக்காவுக்கும் இந்த புதுசாக வந்திருக்க கேப்டன் அமெரிக்காவுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்கள் அதையும் பார்த்துருப்பீங்க. நீங்கள் பார்த்ததுலேயே தெரிஞ்சிருப்பீங்க அது பழைய கேப்டன் அமெரிக்கா எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது, இந்த கேப்டன் அமெரிக்கா எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காங்க. தாருக்கு நான் தப்பு சொல்லலைங்க. தார் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் நான் விஎஃப்எக்ஸை தப்பு சொல்கிறேன். ஏன்னா விஎஃப்எக்ஸ் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இப்போ கம்மிங் வர எந்த மூவிலையும் விஎஃப்எக்ஸ் ஒழுங்காகவே இருக்க மாட்டேங்குது மார்வல் மூவியில். ப்ளஸ் ஸ்க்ரீன் டைம் ஒழுங்கா இல்லை, ரன் டைம் ப்ளஸ் ஒழுங்கா லேக் அடிக்குது. எவ்வளோ எவ்வளோ இந்த பிளாக் விடோ. நான் இப்போ ஸ்பைடர்மேன் நோ வே ஹோம் பற்றி இது நான் சொல்லவே வேணாம். ஏன்னா ஸ்பைடர்மேன் நோ வே ஹோம் மார்வல் எந்த எஃபர்ட் அவ்வளோக்கா போடல. ஃபுல்லாக சோனி எஃபர்ட் போட்டு பண்ண மூவி தான் ஸ்பைடர்மேன் நோ வே ஹோம். அதுலேயே நிறையா விஎஃப்எக்ஸ் பிரச்சனை இருந்திருக்கும், நீங்களே பார்த்துருப்பீங்க. சரி, இதுக்கு மெயின் ப்ராப்ளம் என்னென்னா விஎஃப்எக்ஸ். இந்த ரீசெண்ட் நியூஸில் இந்த விஎஃப்எக்ஸ் என்ன சொல்கிறதுனா, விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, மார்வல் எங்களுக்கு ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட் கொடுத்து கொஞ்ச நாள்லேயே சீக்கிரம் டைம் கொடுக்காம கம்ப்ளீட் பண்ண சொல்கிறாங்க. இந்த முன்னாடியெல்லாம் மார்வல் எங்களுக்கு நிறைய டைம் கொடுத்து பொறுமையாகவே முடியுங்க, ரொம்ப அவசரம் இல்லை, ரொம்ப பொறுமையாகவே முடிக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ரீசெண்டாக இப்போ இருக்கிற மார்வல் ரொம்ப தலகணம் பிடிச்சிட்டு ஆடுற மாதிரி, மார்வல் தான் ஒஸ்ட்டு கிளைன்னு அவங்க மென்ஷன் பண்ணி இந்த மார்வல் விட்டு நாங்கள் ஒதுங்கலான் இருக்கோம். இந்த மார்வல் எங்களை ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட் கொடுத்து ரொம்ப கம்மியான நேரத்தில் விஎஃப்எக்ஸ் பண்ண சொல்கிறாங்க. அந்த விஎஃப்எக்ஸ் எங்களால் சரி பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு எல்லா ஒரு விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்ட்டும் ட்விட்டர்லேருந்து எல்லா பேஜஸ்லேயும் சொல்லி சோஷியல் மீடியாவில் சொல்லி ட்ரெண்டிங்கில் விட்டாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவெஞ்சர்ஸ் எண்ட் கேம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பயங்கரமாக விஎஃப்எக்ஸ் பண்ணி எவ்வளோ நல்ல ஸ்க்ரீன் டைம் இருக்கும். இந்த டேரக்டர்ஸ் ப்ளஸ் இந்த ஸ்க்ரீன் ப்ளே இப்போல்லாம் கொஞ்சமாக மொக்கையாகிக்கிட்டே வருது. ஏன்னு தெரில. மார்வல் ஓல்டாக கொஞ்சம் நல்லா திரும்பி பழைய ஃபார்முக்கு வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். சரி, ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது முடி பை கைஸ், ஸ்டே சேஃப் அண்ட் பீஸ் அவுட். லவ் யூ கைஸ்.